என்ன நார நடந்து வருது? சித்தி, உன்னை எங்க அம்மா கூட்டிட்டு வர சொன்னாங்க. ஏண்டி? வீட்டுல சொந்தக்காரங்களா இருக்காங்க சித்தி. நீ வந்து சமைச்சாதான் கரெக்டா இருக்கும் அம்மா சொன்னாங்க. சரி சரி வரண்டி போடி. இப்பயாவது என் சமையலை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. ஏண்டி உன் சித்தி சமைச்சா நல்லா இருக்குமா? எங்க வீட்டுக்கு சொந்தக்காரங்க வந்து 1 மாசம் ஆகுது, போகவே மாட்டேங்கிறாங்க. எங்க சித்தி சமைச்சா உடனே போயிடுவாங்க. மிஸ்டர் ஓனர் அம்மா, உங்கள் சமையல் பற்றி